1, 2, 3, come on. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த சேனல் பேர்ட்ஸ் அப்டேட் வெர்ஷன். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஃபார்ம்ஸ் வச்சுருக்கவங்க, சின்ன சின்ன கேஜ் வச்சு பேர்ட்ஸ் வளர்த்துறவங்க எல்லாருக்குமே என்ன பொதுவான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எறும்புகளால் ரொம்பவே தொல்லையாக இருக்கும். நீங்கள் வந்து அதிக அளவில் பேர்ட்ஸ் வச்சுருந்தாலும் சரி, கம்மியாக வச்சுருந்தாலும் சரி, இந்த எறும்புகள் வந்து நம்மளை எப்போதுமே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். விலங்குகள், எலி, பூனை இந்த மாதிரி வந்து டிஸ்டர்ப் பண்ணால் கூட அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். பட் ஆனால் எறும்புகளோட சைஸுக்கு அது வந்து ஒரே நாளில் நம்மளோட மொத்த ஆவரேஜ் செட்டப்புமே காலி பண்ணிட்டு போயிடும். ஸோ அதை வந்து தவிர்க்கிறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனல் புது வீடியோ இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிட்டு இருக்க மாதிரி நீங்கள் ஒரு கேஜ் செட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ இது வந்து எல்லா ஆங்கிள் போட்டு நம்மளாக செஞ்சது. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 4 நட்டு மட்டும்தான் போட்டிருப்போம். அந்த 4 நட்டு தான் வந்து கீழே தரைக்கும் கேஜுக்கும் செட்டிங்காக இருக்கும். அந்த தரையிலேருந்து அந்த கேஜுக்கு அட்டாச்சு அந்த நட்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த விதமான கேஜ் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி தான் செட் பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் கடையில் ரெடிமேடாக வாங்குறதுக்கு தான் இந்த மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் வாங்கியிருந்தாலும் கூட அதுலேயும் கூட நீங்களாகவே 4 போல்டு மட்டும் வாங்கி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ண கேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, அதில் பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து பவுட்ரு அந்த எறும்பு சாக்கு பீஸை வந்து அதில் போட்டிருப்போம். ஸோ உங்களுக்கு அது மூலமாக மட்டும்தான் கேஜுக்கு எறும்பு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி கேஜில் இருக்க எந்த ஒரு பொருளுமே கீழே தண்டாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சைட்லையும் தடி அது மாதிரி பார்த்துக்கும் போது நமக்கு அந்த இதில் மட்டும் நம்ம பாதுகாப்பாக இருந்துட்டோம்னா எறும்புகள் வந்து கேஜுக்குள்ளே போகிறதுக்கு வழியே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி அந்த கால்களை சுற்றி கால்களில் நம்ம ஒரு டப்பாவில் மண்ணெண்ணையோ இல்லை வந்து ஒரு தண்ணியையோ ஊற்றி வைக்கும் போல் அதுலேயும் எறும்புகள் போகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் இந்த பவுட்ரு ஃபார்மில் இருக்க எறும்பு மருந்துகளை நீங்கள் யூஸ் பண்ணுறது தவிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம கேஜை சுற்றி போடும் போல் காற்றடிக்கும் போல் அது பரவி பேர்ட்ஸுக்கு வச்சுருக்க வாட்டர்லேயோ இல்லை அதோட ஃபுட்டுலேயோ போய் பட்டுச்சுன்னா பேர்ட்ஸ் அதனால் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாக் பீஸை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நேச்சுரலாகவே அதுக்கு வழி இருக்குது. நேச்சுரலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வசம்பு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், இல்லாட்டி வசம்பு பவுடர் கிடைக்கும். ஸோ அந்த வசம்பு பவுடரை வாங்கிக்கோங்க. அது கூட மஞ்சள் தூள் இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 50 to 50 வசம்பு 50% எடுக்கிறீங்கன்னா மஞ்சத்தூள் 50% எடுத்துக்கோங்க. எடுத்து இதை நல்லா அரைச்சிட்டு இந்த பவுடரை வந்து உங்கள் கேஜை சுற்றிலும் தூவி விடுங்க. இதனால் வந்து எறும்புகள் வந்து வராது. அதே மாதிரி உங்கள் பேர்ட்ஸுக்கு மைட்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா பேர்ட்ஸ் மேலேயும் இதை தூவி விட்டிங்கன்னா எந்த கெடுதலும் இல்லை. இது ரொம்பவே நல்லது தான். உங்களுக்கு பேர்ட்ஸுக்கு மைட்ஸ் ப்ராப்ளம் ஃபுல்லாக போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த எறும்புகள் என்ன பண்ணுன்னா, சிக்ஸ் இருக்க டயத்தில் அதிகமாக வரும். ஸோ சிக்ஸை வந்து இது வந்து கொன்றும். ஸோ அதனால என்ன பண்ணணுன்னா, சிக்ஸ் இருக்க டயத்தில் நம்ம அடிக்கடி விசிட் பண்ணி சிக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா அந்த மாதிரி செக் பண்ணிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன தான் இது செக்யூரிட்டியாக பண்ணி வச்சுருந்தாலும் கூட எறும்புகள் எப்படி போகுதுன்னே தெரியாது. உங்கள் கேஜை சுற்றிலும் பாருங்கள், எறும்புகள் இருந்ததுன்னா பக்கத்தில் தான் எங்கேயாச்சும் அதோடய ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அதோடய ஹோல்ஸ்லையும் இந்த பவுடரை போட்டிங்கன்னா அது சுத்தமாக அழிஞ்சிரும். நீங்கள் ரெகுலராகவே இதை வாட்ச் பண்ணணும். எறும்பு வந்து ஈஸியாக வந்து நம்மளோட கேஜை கண்டுபிடிச்சி ஈஸியாக வந்துடும். ஏன்னா அதுக்கு வந்து அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் ரொம்பவே அதிகம். ஸோ ஒரு எறும்பு கண்டுபிடிச்சாலும் அதை வச்சு இன்னும் எறும்புகள் கூட்டமாக வந்து நம்ம கேஜில் இருக்க முட்டைகளை சாப்பிட்றோம். அதே மாதிரி சிக்ஸை கொண்டுறோம். இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. எறும்புகள் நம்ம கேஜை அக்சஸ் பண்ணோன்னா நம்ம கேஜிலேருந்து இப்போ சிக்ஸ் தவறி பாட்டிலேருந்து கீழே விழுந்துட்டாலும் கூட இப்போ நம்ம கேஜில் எறும்பு இல்லைன்னா அதை நம்ம பார்க்கும்போதே எடுத்து வச்சிடலாம். இதே நேரத்தில் உங்களுக்கு சிக்ஸ் அங்கே எறும்புகள் இருந்துச்சுன்னா அது வந்து உடனே அதை கடிச்சு கொண்டுரும். அது அடிபட்டாமல் இருந்தாலும் கூட அதை கடிச்சு கொண்டுரும். ஸோ அதனால் எறும்புகள் கேஜுக்கு வராமல் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் பேர்ட்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவையும் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு எதை பற்றி வீடியோ வேணுங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி 1 வீக்கில் நாங்கள் ரெடி பண்ணி போடுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.